தலைப்பு: ஓடையில் கரைந்து ஓடையானேன். என் மனதின் பின்புறம் ஒரு ஓடை ஓடியது. அதன் சலசலப்பு என்னுடைய இரத்த ஓட்டத்தின் நாதசுரம். அது கூறியது: நான் ஒளியின் வேர், நீ நிழலின் விதை. உன் மௌனங்களை என் சுழிப்புகளில் கரைக்கிறேன். கரையில் நின்ற மரங்கள் காலத்தின் விரல்கள் என் நினைவுகளை வேர்களால் குடிக்கின்றன. நீர் குறையும் போது ஓடை ஒரு வெண்பாவாக மாறியது. வறண்ட பாறைகளில் எழுதப்பட்ட எச்சரிக்கை. மனம் வருந்தியது, வருத்தமும். ஒரு நதிதான் தன் கரையை தானே அரித்துக் கொள்ளும். குளிர்ச்சி என்பது என்ன? ஓடை கேட்டது. அது தொட்டு அறியும் வார்த்தையல்ல, நினைவின் தோலில் உறையும் பனியே குளிர்ச்சி. சலசலப்பு என்பது நீரின் மௌனப் பேச்சு. காதல் தோற்கும்போது எழும் வயலினின் ஒலி. நான் கேட்டேன், ஓடையே, நீ ஓடுவது ஏன்? அது சிரித்தது. நிலைத்திருப்பவன் மட்டுமே ஓட முடியும். ஓடையின் நீர் கண்ணீரின் மூலக்கூறு. கரையின் மரங்கள் காலத்தின் பிரதிநிதிகள். நீர் குறைய குறைய கரை பேசத் தொடங்கியது. வற்றிய நதியில்தான் பாதையின் வரைபடம் தெரியும். உற்ற துணை என்றால்? நான் கேட்டேன். ஓடை முணுமுணுத்தது. நீயே உன் ஓட்டத்தில் கரைந்துவிடு. இப்போது அந்த ஓடை என் இரவுகளில் ஓடுகிறது. தூக்கத்தின் கரையில் கனவுகளை கழுவுகிறது. சலசலப்பு இல்லாத நாளில் ஓடை இறந்துவிட்டது என்று நினைத்தேன். ஆனால் மௌனமே அதன் ஆழமான பாட்டு. நீர் குறைய மரங்கள் வேறு பாடல் பாடின. வற்றாதது ஒன்றுமில்லை, வற்றுவதே நித்தியம். மனம் வருந்திய போதெல்லாம் ஓடை என்னை தழுவியது. வருத்தம்தான் வளர்ச்சியின் நீரோட்டம் என்று சொல்லியபடி. இன்று ஓடை என் நாட்களில் சலசலத்து காலம் என்ற ஆற்றில் கலக்கும் சிற்றாறு. நான் கரை, நான் நீர், நான் சலசலப்பு, நான் வறட்சி, நான் வெள்ளம், நான் தத்துவம். ஓடை பாடுகிறது இறுதிப் பாடல். என் உள்ளே கரைந்தவனே, இப்போது நீதான் ஓடை. ஆக்கம்: ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.